ஹலோ ஃப்ரம் வாட்ஸ்அப் எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா த குவாலிட்டி கிச்சன். ஸோ இங்கே செம்ம குவாலிட்டியாக ஃபுட் பண்ணுறாங்க போல். அண்ட் தென் வந்து இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா 50 rupeesக்கு அன்லிமிட்டெட் ஃபுட் தராங்க. எப்படின்னா பூரி, தோசை, மசால் வடை, மெது வடை, அப்புறம் கேசரி, ஸ்வீட்டு, அது இதுன்னு போட்டு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம கண்டிப்பாக எல்லாமே ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு இன்றைக்கி இங்கே பார்க்கலாம். நம்ம ஏர்லி மார்னிங் காலையில் எந்திரிச்சு இங்கே வந்திருக்கோம். என் ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு தெரிஞ்சது இங்கே ஒரு சூப்பராக இப்படி பண்ணுறாங்கன்னு. ஸோ எந்திரிச்சு ஃபஸ்ட்டே நாங்கள் வந்துட்டோம். இப்போ தான் கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம டக்குன்னு போய் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க போகலாம். அப்படியா? சரி, ஓகே. வாவ், பொங்கல் பாருங்கள், பொங்கல் கேசரிலாம் போட்டு எல்லாமே அன்லிமிட்டெட். பொங்கல் பாருங்கள், வாவ், ஸ்மெல் செம்மையாக இருக்குது. வடை, நாக்கு துடியா துடிக்குதே. ஏன்டா பூனை கருவாடு கலையிற மாதிரி அலையிற? போடா போடா, சரியான அலைஞ்சா. நம்ம ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிருந்தோம். அன்லிமிட்டெட் ஃபுட் 50 rupees ஒன்லி வந்துருச்சு. ஸோ இதுதான் பாருங்கள், பொங்கல், வடை, மசால், பூரி நல்லா பெருசாக சூப்பராக இருக்குது. இட்லி இருக்குது, கேசரி இருக்குது, எல்லாமே பார்த்தோன்னா அன்லிமிட்டெட். தோசையும் இருக்குது. தோசை வந்து கொஞ்சம் டைம் ஆகுமா, மற்றபடி எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் வித் வடை. நல்லா இருக்கு, வடை சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு. இந்த வடையில் பார்த்தோன்னா வெளில நல்லா கிறிஸ்பியாக, உள்ள சாஃப்டாக சூப்பராக இருக்குது. சப்டெல்லாம் நல்லா செமையாக இருக்குது. ஸோ பொங்கல் இப்போ ட்ரை பண்ணலாம். வாவ், பொங்கல் சூப்பராக இருக்குங்க. பொங்கல் சூப்பராக இருக்குது, வேறு லெவல். எனக்கு பொங்கல் ரொம்ப பிடிக்கும் நார்மலாகவே. இங்கே பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக. ஆஹா, அன்லிமிட்டெட் வேறு, செம்மையாக சாப்பிட்லாம். சரி, இப்போது பூரி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. 50 ரூபாய்க்கு இதெல்லாம் அன்லிமிட்டெட் யாருமே தரமாட்டாங்க. எனக்கு தெரியல எப்படி தராங்கன்னு. பட் வந்து செம்ம வேறு லெவல். நம்ம சாதா ஒரு கடைக்கு ஒரு பொங்கலோ பூரியோ சாப்பிட போனாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய பில்லு போடுவாங்கன்னு. இங்கே 50 ரூபாய்க்கு வந்து இவ்வளோ ஐட்டம் அன்லிமிட்டடாக தராங்க. கண்டிப்பாக வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கடை பேர் பார்த்தோன்னா குவாலிட்டி கிச்சன். பேருக்கு ஏற்ற மாதிரியே சாப்பாடும் செம்ம குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. வேறு இப்போ நம்ம கேசரி ட்ரை பண்ணலாம். ஸ்வீட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கேசரி. ஆஹா, அந்த என்னன்னே தெரியலங்க, ஸ்வீட்டாக ஏதாவது உள்ளே போனாலே அப்படியே ஏறுது. செம்மையாக இருக்குது, வேறு லெவல். ஸ்வீட் சூப்பராக இருக்குது. ரொம்ப ஸ்வீட்டாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் பக்காவாக செஞ்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது கேசரி. நம்ம இட்லியை விட்டோமே பூச்சிக்கு போகிறாங்க. அப்புறம் இட்லி, ஓகே. ஸோ இட்லி சட்னி ட்ரை பண்ணலாம். நைஸ். மற்றபடி எல்லாம் சூப்பர், பக்கா வேறு லெவல். 50 ரூபாய்க்கு செம்ம வறுத்து, சத்தியமாக செம்ம வறுத்து, வேறு லெவலில் இருக்குது எல்லாமே. இங்கே பார்த்தோன்னா ஒன்று கூட வந்து கொஞ்சம் எதாவது சொல்லலாம் பார்த்தா கூட எல்லாமே வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. வாவ், இனிமேல் தினமும் இங்கே வந்துடலாம் போல இருக்கு. இன்னும் சூப்பராக இருக்குது காய்ஸ். நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, சூப்பராக இருந்தது. எல்லாமே செம குவாலிட்டியாக, செம குவான்டிட்டியும் நிறைய, எல்லாமே பக்காவாக இருந்தது.
வேறு லெவலில் இருந்தது டோட்டலாக சொல்ல போனால். அப்புறம் அந்த கேசரின்னு ஒன்று தந்தாங்க, நல்லா முந்திரிலாம் நிறைய போட்டுருந்தது, கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பூரி வந்து அன்லிமிட்டெடுன்னு நினச்சோம், பார்த்தா பூரி ஒன்று தானா, பூரியும் வடை மட்டும் ஒன்று தான், மற்றபடி எல்லாமே அன்லிமிட்டடிங்க. பொங்கல் செம்ம டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருந்தது பொங்கல், வேறு லெவலில் இருந்தது பொங்கல். அதுக்கப்புறம் இட்லியும் செம்மையாக இருந்தது, நல்லா சாஃப்டாக நல்லா இருந்தது இட்லி கூட. எனக்கு பொங்கல் ரொம்ப பிடிச்சது, அதுக்கப்புறம் பூரியும் சூப்பராக இருந்தது, பூரியும் மசாலும், வடை நல்லா இருந்தது, கேசரி, வேறு தோசை மட்டும் இப்போ இல்லைன்னாங்க. அப்படி எல்லாமே சூப்பர். கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இப்போ வந்து இது எங்கே இருக்குன்னா கரெக்டாக சொல்ல போனால் பெரியார் நகரில் இருக்குது. ஸோ நீங்கள் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மார்னிங் வந்து ட்ரை பண்ணுங்கள். பிளேஸும் நல்லா சில்லாக இருக்குது, சூப்பராக பக்காவாக இருக்குது. ஓகே guys, see you in another video. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் செஷனில் உங்களுக்கு என்ன தோணுதோ. See you all, tata, bye bye.